charitable chief guest, Dr. G. Munsami, Managing Director of Kalishwari Refineries Private Limited, Chennai, who is an example, not just an example, but even an icon of humanity, hard work and sincerity. Only through his hard work and untiring efforts, he reached this utmost position and won the goodwill of all the customers' hearts. Next, he, through his zealous and dedicatable efforts, he reached this pinnacle. Next, sir, நம்ம கோல்ட் வின்னரோட பத்தி தரம் உயர்வு பத்தி பேசியிருப்போம். ஆனா அவரை பத்தி இப்ப செக்ரட்டரி சார் ஒன்று சொன்னாரு, அவரோட உயர்வு தரத்தை பத்தி. கோல்ட் வின்னர்ல மட்டுமே அவரோட உயர்வு தரம் இருப்பதில்லை, அவரோட பத்ரா இருப்புன்ற அவர் பிறந்த ஊர்ல அங்க இருக்க ஒரு பள்ளியில அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் இவரே செலவு செஞ்சு கல்வி தராரு. இது எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். And one such noble heart is here, who inaugurated our 3 classrooms, our administrative block and the computer science lab, and through his golden hands. Now, let us all get blessed for now and forever, through his presence. Thank you. Feel so blessed in honoring our outstanding special guest, Mr. A.T.P. Bose, B.E. Civil, Kavi Bharati Vidyalaya, CBSE, Chennai, who esteemed presence will share enlighten our life. He is an educationalist who upgrades the status of education. On behalf of the students, once again, let me welcome the noble person. Welcome, sir. Pleasant evening to one and all gathered here. I, Shweta of 11F, feel very great pride in welcoming our scholastic and skillful special guest, Mr. G. Suraliver, BSc BL Sir, Advocate, Patron, TST Raja Girls Matriculation High Secondary School, Chennai. His dedication to the education field is really praiseworthy. His valuable presence here will sure uplift us to the highest level. On behalf of all our students, once again I would like to welcome our great personality. Welcome, sir. Warm evening to all. I, Sneha of 11E+, feel great joy in honoring this special guest, the dedicated determined person, Mr. K. Ashok, MBA, Director, Kalishwari Refinery Private Limited, Chennai. His zeal in his deeds uplifted him to the highest level. His esteemed presence makes us feel blessed on this august occasion. Now, on behalf of the students, let me welcome the sir once again. Welcome, sir. I am T.M. of 11A+, feel immense pressure on welcoming our scholastic special guest, A. Vasanthi, BSc MA BEd ma'am, in front of all. Let me welcome you, ma'am. Our President, Mr. K.P.R. Murugan, BBA, BTL, sir, to deliver the presidential address. லட்சியத்தை அடைய உழைப்பு முக்கியம். உழைத்துக் கொண்டே இரு. விடாமுயற்சி உனக்கு இருந்தால் வெற்றி உன்னை வந்து சேரும் என்ற லட்சிய கனவை நனவாக்கிக் கொண்டிருக்கும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை நிர்வாகத்தின் கீழ் பல சாதனைகள் புரிந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் 41வது ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழாவுக்கு வரிய முந்திருக்கும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை பொதுச் செயலாளர் எங்களெல்லாம் ஆற்றல் பொதுச் செயலாளர் டி. ராஜ்மோகன் அண்ணாச்சி அவர்களையும் பொருளாளர் ஜி. என். ஜவஹர்லாட்சி அவர்களையும் வருகிறவர் என நான் வரவேற்கின்றேன். மேலும் இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினர் அவர்கள் துணிந்தால் துன்பம் இல்லை, சோர்ந்து விட்டால் இன்பம் இல்லை என்பதை உணர்ந்து தன் பணியில் ஓயாமல் உழைத்து அன்பு ஆகியோர் மருந்து அடக்கம்
வாழ்வின் உயர்வு, இனிமை பேச்சின் சிறப்பு, ஈகை செல்வத்தின் பயன், துணிவு வீரத்தின் மாண்பு, பணிவு பெரியோரின் குணம், இவை அனைத்துக்கும் சொந்தக்காராக விளங்கும் மதிப்புக்குரிய உயர்திரு ஜி முனிசாமி, மேனேஜிங் டைரக்டர், காளீஸ்வரி பிரைவேட் லிமிடெட், கோல்டுனர் அவர்களையும், உயர்திரு இன்ஜினியர் ஏடிபி போஸ் அவர்களையும், உயர்திரு பிஎஸ்சி சுள்ளிவர் பிஎஸ்சி பிஎல் அவர்களையும், நமது தேனி மாவட்ட கல்வி அதிகாரி திருமதி வசந்தி அவர்களையும், திரு அல்பசார் அவர்களையும் வரவேற்கின்றேன். மற்றும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்துக் கொண்டிருக்கும் ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்களையும், இப்பள்ளியை திறம்பட நடத்தி நமது தேனி மேலப்பட்ட இளைஞர்களுக்கு மென்மேலும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் இந்த பள்ளியின் செயலாளர் பாசமது என் சகோதரர் கேபிஆர் பாஸ்கர் அவர்களையும், பள்ளி துணை செயலாளர் உயர்திரு பிஎம்கே ராதாகிருஷ்ணன் அவர்களையும், உயர்திரு பிஎஸ்எம் ஜெயபிரகாஷ் அவர்களையும், பள்ளி கமிட்டி உறுப்பினர்களையும், அனைத்து கல்லூரிகளிலிருந்து வருகை கொண்டிருக்கும் செயலாளர் பெருமக்களையும், இணை செயலாளர் பெருமக்களையும், பொதுக்குழு உறுப்பினர்களையும், முதல்வர், துணை முதல்வர், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். நம்முடைய முத்துக்கல்வெட்டி பள்ளி மாணவர்கள் கடந்த கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் சாதனை படைத்துள்ளீர்கள். அவர்களை இத்தரத்தில் பாராட்டுகின்றேன். மேலும் வரும் கல்வியாண்டிலும் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிய முதல்வர், துணை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மாணவ மாணவியர்கள் அனைவரும் நன்றாக படித்து அதிக மதிப்பெண்கள் பெற்று படித்த பள்ளிக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நம் பள்ளியின் 41வது ஆண்டு விழா சீரும் சிறப்பாக நடைபெற அன்னை பத்திரகாளி வேண்டி எனது உரையை தெரிவு செய்கின்றேன். தலைமையுரை வழங்கிய தலைவருக்கு நன்றி. அடுத்தபடியாக விழா பெரியோர்களை கௌரவித்தல். முதலாவதாக இன்றைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் காளீஸ்வரி டிபினரி மேனேஜிங் டைரக்டர் உயர்திரு ஜி முனிசாமி ஐயா அவர்களுக்கு தலைவர் அவர்கள் இலக்காய் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். பொதுச்செயலாளர் அவர்கள் இணை பரிசனை பொதுச்செயலாளர் அவர்களும் பொருளாளர் அவர்களும் இணைந்து நினைவு பரிசனை வழங்குகின்றார்கள். நன்றி. அடுத்தபடியாக இந்த விழாவில் புத்துலகை ஏற்று சிறப்பித்து இந்த விழாவை ஆரம்பித்து வைத்த சென்னை கவிபாரதி வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியின் செயலாளர் எங்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய இன்ஜினியர் ஏடிபி போஸ் பிஇசார் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் இலக்கிய அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். பொதுச்செயலாளர் அவர்கள் பொருளாளர் அவர்கள் விஜய் பரிசனை வழங்கி கௌரவிக்கின்றார்கள். அடுத்தபடியாக இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினர் அட்வொகேட் ஜி சுள்ளிவேலு பிஎஸ்சி பிஎல் அவர்களுக்கு பொதுச்செயலாளர் அவர்கள் இலக்காய் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். தலைவர் அவர்களும் பொருளாளர் அவர்களும் நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
ஏ வசந்தி மேடம் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் கொண்டாடி அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். பொய்ச்செயலாளர் அவர்களும் பொருளாளர் அவர்களும் நினைவு பரிசினை வழங்குகின்றார்கள். அடுத்தபடியாக டிஓ சார் செல்வன் சார் அவர்களுக்கு பொய்ச்செயலாளர் அவர்கள் கொண்டாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். கொண்டாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். நிறைவாக அடுத்தபடியாக சிஓ பிஏ மேடம் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் கொண்டாடை வழங்கி கௌரவிக்கின்றார்கள். நன்றி. அசோக்குமார் எம்பிஏ அவர்களுக்கு பொய்ச்செயலாளர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கின்றார்கள். நன்றி. தலைவர் பொய்ச்செயலாளர் பொருளாளர் அவர்கள் காளீஸ்வரி ரிபைனரி எம்டி டைரக்டர் அசோக்குமார் அவர்களை வழங்குவார்கள். தாழ்மையான மாலை வணக்கத்திற்கு மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் தலைவர் மதிப்பிற்குரிய ஜி முனுசாமி அண்ணாச்சி அவர்கள், மிஸ்டர் ஏடிபி போஸ் அவர்கள், பள்ளித்துறையிலிருந்து சிஓ டிஓ அவர்களுக்கும், ஏனைய உறவின் முறை நிர்வாகக் குழு மெம்பர், இசி மெம்பர் மற்ற ஏனைய மெம்பர் அவர்களுக்கும், பெற்றோர்கள் அனைவருக்கும், ஆசிரியர் தலைமை ஆசிரியர்களுக்கும், மாணவ மாணவர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பை ஜி முனுசாமி அண்ணாச்சி அவர்கள் இந்த பில்டிங்கை கட்டடத்தை திறந்து வைத்து அவருடன் வந்து திறப்பதற்கு எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு, மேலும் இந்த 49வது வருட உறவின் முறை ஆண்டு விழாவில் உங்களுடன் பங்கேற்பதற்கும் எனக்கு வாய்ப்பளித்ததற்கு என்னுடைய மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலம் கருதி ஒரு சில இதை சொல்ல நான் ஆசைப்பட்டு தான் நான் பேசுவதற்காக அவர்களுடன் நான் பெர்மிஷன் கேட்டு இப்போ பேசுகிறேன். மிஸ்டர் போஸ் அவர்கள் இருக்காங்க, நல்லாவே உங்களுக்கு எனக்கு எல்லா இதையும் சொல்லுவாங்க. என்னுடைய தாழ்மையான கருத்து, இந்த பள்ளிக்கூடம் 41வது வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி தான் இந்த ஆண்டு உள்ள கொண்டாடுறீங்க. இதேமாதிரி 100 ஆண்டு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வேண்டி மேலும் மேலும் வரணும். இதேமாதிரி நிறைய பள்ளிக்கூடம் இந்த உறவின் முறைகள் உங்களுக்கு எல்லா வசதிகளுடன் கட்டி தரணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிரதிபலனாக ஆசிரியர்களையும் வேண்டிக் கொள்கின்றேன், பெற்றோர்களையும் வேண்டிக் கொள்கின்றேன், மாணவர்களையும் வேண்டிக் கொள்கிறேன். மாணவர்களையும் இவ்வளவு வசதி இவர்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைத்து மாணவர்களை நல்ல ரிசல்ட் ஸ்டேட் ஃபஸ்ட், தமிழ்நாடு ஸ்டேட் ஃபஸ்ட் வர வைக்கிறதுக்கு எப்படியாவது நீங்கள் முயற்சி செய்யணும். ஆனால் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவாங்க. எப்பயுமே ஒருத்தருடைய முயற்சியை வந்து ஆசிரியர்கள் கொடுக்குற முயற்சியெல்லாம் கண்டிப்பாக அந்த பையனால் 60 மார்க் உறுதியாக வாங்க முடியும். பெற்றோர்களுடைய முயற்சி நீங்கள் கொஞ்சம் எடுத்தீங்கன்னா இன்னொரு 20 மார்க் 80 மார்க் வாங்கலாம். மாணவர்களாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சென்டம் எல்லாத்துலேயும் வாங்க முடியும், உறுதி இருக்குது. அதனால் என்னுடைய ரொம்ப வேண்டிக் கொள்கின்றேன், நல்ல ரிசல்ட் கொடுங்க. இவ்வளோ வசதி அவங்க கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் பிரதிபலனாக உறவின் முறைக்கு நீங்கள் இதை செய்யணும். அப்போ உறவின் முறை இன்னும் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இப்பயே நிறைய செஞ்சுருக்காங்க. உறவின் முறைக்கு வந்து 100வது ஆண்டு 2019 வருதுன்னு நினைக்கிறேன். அந்த உறவின் முறை பெரியவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. நீங்கள் எவ்வளவு ஆர்வம் தேடி
மாவட்டத்துக்காக கல்வியை வளர்க்குறதுக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க. நானே அந்த கஷ்டத்தில் வந்த பையன்தான். 62ல் 63 வரைக்கும் இங்கே படித்த பையன் தான் நான். படித்து நான் மெட்ராஸில் போய் படித்து அதுக்கப்புறம் காலையில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். பல பள்ளிகளில் அங்கே நிறுவனத்தில் இதே மாதிரி உறவின் முறையில் இருக்கேன். காலேஜில் இருக்கேன், விருதுநகர் இன்ஜினியரிங் காலேஜ்லேயும் இருக்கேன் நான். ஸோ அதுக்கெல்லாம் எனக்கு ஊக்குவிச்சு என்னை அனுப்பிச்சது இந்த உறவின் முறை தான். இந்த பள்ளிக்கூடம் தான், நாடார் சரஸ்வதி பள்ளியில் தான் நான் படித்தேன். நான் அந்த உரிமையுடன் நான் வந்து உறவின் முறை எல்லாரையும் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இவ்வளவு நல்லா பண்ணுறீங்க. நீங்கள் 100 இயர்ஸில் நீங்கள் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் நீங்கள் ஆரம்பிக்கணுன்றது ரொம்ப தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முடிவெடுங்க. நான் எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். யாருக்குமே ஸ்டூடெண்ட் நீங்கள் தேட வேண்டாம். நம்ம கல்லூரியிலே இருக்கிற பையங்க போதும். ஃபஸ்ட் இயர்லேயே ஆரம்பிப்போம். ஃபஸ்ட் இயர், செகண்ட் இயர், தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு காலேஜ்லேயே ஆரம்பிக்கலாம். ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் இதுக்குன்னு தனியாக கூட நீங்கள் வேணாம். ஸோ அந்த பிள்ளைய நம்மகிட்ட இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இன்ஜினியரிங் காலேஜ் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்க ஆரம்பிக்கலாம். டெய்லி 1 hour 2 hours இருந்தால் போதும். ஸோ அவ்வளோ மணியான மாணவர்கள் இருக்காங்க. இந்த இது ஒரு குறையாக இருக்குது. இதை நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்களுடைய வேண்டுகோளாக உங்கள்கிட்ட வைக்கிறேன். ஆனால் முழு ஒத்துழைப்பு நான் செய்கிறேன். நான் மெட்ராஸ்லேருந்து எல்லா கோச்சிங் இது பண்ணுறதுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஐஆர்எஸ் ஆஃபீஸ்லாம் ஏற்பாடு பண்ணுறேன். செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ரொம்ப நன்றி. ஒன்ஸ் அகேன் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. தேங்க்யூ. சிறப்புரை அண்ணாஜி, கடந்த கல்வியாண்டில் வந்து 1192 மார்க் எடுத்த இது வந்து எஸ்சி அபிநயங்கிற மாணவி வந்து எதிராட்சி காலேஜில் படிக்கிறாப்புல. இதை வந்து ஐஏஎஸ் காலேஜ் போகிறாப்ப நீங்கள் அந்த பிள்ளைக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கண்ணாச்சி. அபிநயம் 1192 மதிப்பெண்கள் ஆச்சு. வந்து 1300க்கு சென்னை எதிராட்சி வந்து கல்லூரி தானாச்சு. சரி, அடுத்தபடியாக இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினர் காளீஸ்வரி ரிஃபைனரி மேனேஜிங் டைரக்டர் நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஜி. முனுசாமி ஐயா அவர்களை சிறப்புரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அன்பார்ந்த மேடையில் வீட்டிருக்கும் பெரியவர்களே மற்றும் தேனி மேலப்பேட்டை இந்தியநாடார் உறவின் முறை தலைவர், செயலாளர், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் மற்றும் தேனி மேலப்பேட்டை இந்தியநாடார் உறவின் பெரியோர்கள், தாய்மார்கள், மேலும் இங்கு நிர்வகிக்கும் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் சமூகம், மாணவர்கள், மாணவிகள், இப்பள்ளியில் பணிபுரியும் அலுவலர்கள், உங்கள் அனைவருக்கும் நான் உள்ளங்கணிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சொந்த ஊர் வத்திராயிருப்பு. நான் படித்து வளர்ந்து வந்தது உத்திராயிருப்பு. அப்பள்ளி 1922ஆம் ஆண்டு துவக்கப்பட்டு அது எனக்கு பெருமையாக இருந்தது. ஆனால் தேனிக்கு வந்த பின் தான் புரிகிறது, எங்கள் ஊர் பள்ளியை துவக்குவதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னரே தான் புரிகிறது. எங்கள் ஊர் பள்ளி துவக்கப்பட்டு 3 ஆண்டுகள் முன்னரே என்று தெரிய வந்துள்ளது. மேலும் தேனியில் ஏலக்காய், காபி கொட்டை மற்றும் காய்கறி சந்தை புகழ்பெற்ற தேனி ஒரு பெரிய மாநகரமாக வளர்ந்துள்ளது. ஊர் வளர்ச்சிக்கு ஏற்ப 1919ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட பள்ளியும் ஆள்போல் தலைத்து இன்று 23 கிளைகள் கண்டுள்ளது. மிக்க மகிழ்ச்சி. அதற்கு காரணம் என்னவென்றால் உறவுமுறையில் பெரியவர்களும் தாய்மார்கள், மாணவர் செல்வம் ஆகியோரின் கூட்டு முயற்சி மற்றும் ஒற்றுமை. இந்த நேரத்தில் இதனை கூறிய ஆக வேண்டும். இந்த வளர்ச்சிக்கு மிக்க நன்றி. என்னை இந்த உறவுமுறை சார்பாக 2வது முறையாக அழைத்து கௌரவித்த உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கிறேன். மிக்க நன்றி. And a gold medal.
S. Karthvel Karthikeyan, 1174 out of 1200. School 4, Sentiment Chemistry. Sentiment Maths, Science and Social Science. Next comes S. Sneka, 497 out of 500. S. Shweta, 497 out of 500. School first, Sentiment Maths and Science. C.S. Kumar sir, 80. Pleasant evening to one and all gathered here. Success in life is a matter not so much of talent or opportunity as of concentration and perseverance. 20. I feel great pride in presenting the 41st annual report with this remarkable quote. First and foremost, let me convey my hearty gratitude to the Almighty for blessing us with success in all walks of our service. As per the quote of 20, we are guiding our students to utilize their talent and providing them with excellent opportunity in order to stimulate their concentration and motivate them to put forth their continuous efforts to achieve their tremendous target in their academic. We feel highly honored in providing the flawless education to our studious students in order to make the nation feel proud of these grateful citizens. This is the chief moment to welcome the Honorable Chief Guest, Mr. G. Munusamy, Managing Director, Kalishwari Refinery Private Limited, Chennai, in this Augustus occasion for spending his precious time with us in midst of his hectic schedule. It's my pride privilege in welcoming the men of letters, Engineer A.T.B. Bose.